උපරිම මිල ඒගොල්ලෝ පිළි අරගත්තා 2008. உடல் பரிசோதனைக்கு இனி 2000 ரூபாய்க்கு மேல் அறவிட முடியாது என சுகாதார அமைச்சர் ராஜித சேனாரத்ன தெரிவித்தார். ஒவ்வொரு தனியார் வைத்தியசாலைகளிலும் 2000 ரூபாவுக்கு அதிகமாக உடல் பரிசோதனைக்காக அறவிடுகின்றார்கள். இனி அவ்வாறு செயற்பட முடியாது என அவர் குறிப்பிட்டார். கொழும்பில் இன்று நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் மாநாட்டிலேயே அவர் இதனை குறிப்பிட்டார். உடல் பரிசோதனை மேற்கொள்ளும் போது ஒவ்வொரு நோயாளியிடமும் வைத்தியர் குறைந்தபட்சமாக 10 நிமிடம் உரையாட வேண்டும் என வலியுறுத்தினார். இது தொடர்பில் அனைத்து வைத்திய சங்கங்களுடன் கலந்துரையாடிய பின்பே இந்த முடிவை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் ராஜித சேனாரத்ன தெரிவித்தார். அத்துடன் ஒரே மாதிரியான மருந்து பொருட்கள் பல இடங்களில் பல விலைகளில் விற்கப்படுவதாகவும் இனி அவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டார். அத்தியாவசிய மருந்து பொருட்களின் விலை 50% அதிகரித்துள்ளதாக கூறப்படும் கருத்து முற்றிலும் பொய்யானது என அவர் தெரிவித்தார். இதேவேளை உடல் பரிசோதனைக்காக அதிக பணம் அறவிடும் வைத்தியசாலைகள் தொடர்பில் முறைப்பாடு செய்ய முடியும் என இதன் போது சுகாதார அமைச்சர் ராஜித சேனாரத்ன குறிப்பிட்டார். මොකද මම ඖෂධ අධිකාරිය ඖෂධ පනත ගෙනල්ලා සම්මත කරාට පස්සේ ඒගොල්ලන්ටම කිව්වා ඒගොල්ලන්ගේ අධිකාරිය පත් කරගන්න. මට තමයි සියලු බලතල තියෙන්නේ. බලතල තියුණාට මම පාවිච්චි කරන්නේ නැතුව ඒ අයටම කිව්වා ඒගොල්ලන්ගේ සභාපති CEO ඒගොල්ලන් අධ්‍යක්ෂ මණ්ඩලය මේක කළා මට දෙන්න මගේ වෙනම ඉන්ට්‍රස්ට් එකක් මට කියලා මේනෙම දෙයක් නැහැ කියලා. ඉතින් නමුත් මේක ඉතාමත්ම ප්‍රශ්න තියෙනවා අද බෙහෙත් වල යම් හිඟයක් තියෙනවා නම් ඒ හිඟේ තියෙන සම්පූර්ණකම වැඩි තියෙන මේ රෙජිස්ට්‍රේෂන් නැති එක. විශාල පොලිමක් අද ඉතින් ඒ ප්‍රශ්න නිසා. ඉතින් නමුත් දැන් තුන්වෙනි එක අපි මේව කරන්නේ පුද්ගලික අංශයේ මම ඒගොල්ලොත් එක්ක ගෙනහැල්ලා කතා කරා. ඒගොල්ලෝ ඉල්ලීමක් කරා ඒගොල්ලන්ට විතරක් ඒගොල්ලන්ගේ ෆාමසි වලට මම කිව්වා ඒක බෑ. මගේ මිල නියම කරාට පස්සේ ඔයගොල්ලෝ ෆාමසි එකෙන් දෙන සියලුම බෙහෙත් වලට ඒ මිල ඔයගොල්ලෝ කරන්නට ඕනේ. දැන් ඩර්න්ස් එකට ගිහිල්ලා බෙහෙත් ගත්තා නම් ඒ බෙහෙත මිල මේ ටවුන් හෝල් එකේ තියෙන ඔස්ට්‍රේලියාවේ මිලම තමයි.